ஏன் இப்படி வரட்டு பிடி அதை பிடிக்கிற? நீ பிடிக்கல? கட்டி வச்சா ரெட்ட பேர்களுக்கு தான் உன் பிள்ளைகளை கட்டி வைப்பேன்னு நீ வரட்டு புடிவாதம் பிடிக்கல? உன் தம்பி பொண்டாட்டிய திருத்துறதுக்காக நீ வேஷம் போடலாம். தான் ஆசைப்பட்டவனை கட்டிக்கிறதுக்காக அந்த பொண்ணு வேஷம் போடக்கூடாதா? உன் தம்பி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீ போய் சொல்ல, தான் பேத்தி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த பாட்டி போய் சொல்லக்கூடாதா? உங்களுக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயமோ? நீங்க செஞ்சது நல்லதுக்குன்னா அவங்க செஞ்சதும் நல்லதுக்குதான். நீங்க செஞ்சது சரினா அவங்க செஞ்சதும் சரிதான். அவங்க செஞ்சது தப்புனா அப்ப நீங்க செஞ்சது தப்புதான். நீங்க செஞ்சது சரினா நானும் என் புருஷனமா நின்னு அச்சத்துல போட்டு அந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் பண்றோம். நீங்க செஞ்சது தப்புனா நான் இப்படி ஆத்துக்கிட்டு நடைய கட்டுறேன். ஏன் இப்படி வரட்டு பிடி அதை பிடிக்கிற? நீ பிடிக்கல? கட்டி வச்சா ரெட்ட பேர்களுக்கு தான் உன் பிள்ளைகளை கட்டி வைப்பேன்னு நீ வரட்டு புடிவாதம் பிடிக்கல? உன் தம்பி பொண்டாட்டிய திருத்துறதுக்காக நீ வேஷம் போடலாம். தான் ஆசைப்பட்டவனை கட்டிக்கிறதுக்காக அந்த பொண்ணு வேஷம் போடக்கூடாதா? உன் தம்பி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீ போய் சொல்ல, தான் பேத்தி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த பாட்டி போய் சொல்ல